guys, வணக்கம். வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம இந்த ட்ராமாவோட எபிசோட் 18 பார்க்க போறோம். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை விசிட் பண்றீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் guys, மன்னிச்சிடுங்க 3 நாளா வீடியோஸ் போடல இந்த ட்ராமாவோடது. ஸோ எனக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால என்னால் ஒரு ட்ராமா அப்லோட் பண்ண முடிஞ்சது. ஸோ இன்னைக்கு லீவ் விட்டுருக்காங்க. ஸோ அதனால தான் நான் இந்த ட்ராமாவை போஸ்ட் பண்றேன். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ லாஸ்ட் எபிசோட்ல என்ன நடந்திருக்குன்னா, நம்ம ஹீரோயின் ஹீரோவோட நம்பரையே டெலிட் பண்ணிடுவா. ஸோ இப்போ ஹீரோவால் இனிமேல் ஹீரோயிங்க மெசேஜ் பண்ண முடியாது. ஸோ இப்போ ஹீரோ சோகத்தை நிற்க அங்கே நம்ம மாஸ்க் போட்ட ஹீரோ நம்ம ஹீரோவை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இதை பாரு இப்போ எல்லாமே முடிஞ்சிடுச்சு, அவன் இனிமேல் நம்மளோட பேச மாட்டான் அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஸோ இங்கே நம்ம ஹீரோ வெளியில் வர அப்போ நம்ம கெவின் வாங்க சார் போகலான்னு சொல்ல, இரு நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படிக்கா போகிறாரு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா அப்படியே காருக்குள்ளே போக, என்ன சார் பண்ணுறீங்கன்னு, நான் இன்னைக்கு கார் ஓட்ட போகிறேன்றாரு. சரி பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கத்தில் உட்காரு. என்ன நீ உட்காடுற, நீ போ, நான் தனியாக ஓட்ட போகிறேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ கெவின் அங்கே துரத்த. நம்ம கெவின் சரி பாஸ் நீங்கள் தனியாக ஓட்டுறீங்களா, சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகிறான். ஆனால் அவனுக்கு ஒரு டவுட், என்ன இது ஹீரோ அதிசயமாக இதெல்லாம் பண்ணுறான், என்றைக்குமே அவன் கார் ஓட்டினதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கே செம்ம ஷாக்கில் நின்றுட்டு இருக்கான். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம ஹீரோ கார் ஓட்டிட்டு எங்கே போவார்னா நம்ம ஹீரோ எங்கே கூப்பிட்றதுக்கு தான் போவார். ஸோ அங்கே போயிட்டு இந்த மாதிரி உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஆனால் நம்ம ஹீரோயிங்க அதை பார்த்துட்டு எதுக்கு நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த மாதிரி ஒன்று ஆஃபீஸ்க்கு ட்ராப் பண்ணதா நீ வரமாட்டேன்னு, நான் வரமாட்டேன், எதுக்கு எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக இது பண்ணுறீங்க, நீங்கள் மற்றவங்களுக்கும் பண்ணணும்ல, ஸோ எனக்கு மட்டும் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறா. ஸோ இப்போ ஹீரோ அப்படியே பார்க்க, ஹீரோயின் நீ நான் உன் கூட வரணும்னா நீ மற்ற என் ஃப்ரெண்டு எல்லாரையும் கூப்பிடணும், ஸோ அப்போ தான் நான் வருவேன், உன்னோட கார் கூட பெருசாக இருக்குல்ல அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ சரி நான் கூப்பிட்றேன் அப்படின்றாரு. ஸோ அதனால் இப்போ ஹீரோயின் உள்ளே ஏற வர. ஆனால் ஹீரோயின் என்ன பண்ணிடுறான்னா, நம்ம ஹீரோ கிட்ட ஒரு ஃபோனை காமிச்சு இந்த மாதிரி ஆல்ரெடி கேப் புக் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அந்த கேப்குள்ளே ஏறிடுறா. அண்ட் அங்கே போகிறா. பாவம் நம்ம ஹீரோயோ இவனா போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சோகமாக நிற்பார். இங்கே ஹீரோயின் இவன் ஏன் இதெல்லாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் யோசிச்சுட்டு இருக்கா. ஸோ இங்கே நம்ம ஹீரோ ஆஃபீஸில் ஒரு மாதிரி என்னமோ யோசிச்சுட்டு இருக்கா. அங்கே கெவின் பாஸ் என்னாச்சு, நான் இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்ல, நீ சொல்லிட்டு இருந்தா சொல்லுடா அப்படின்னு சொல்ல நம்ம கெவினை சொல்ல. அப்போ ஹீரோ என்ன கேட்குறாருன்னா, சரி நம்ம வேணா ஒன்று பண்ணலாமா, நம்மளோட ஆஃபீஸ்க்குன்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ட்ரீட்மெண்ட்டை இது பண்ண எப்படி அப்படின்னு சொல்லி, என்ன ட்ரீட்மெண்ட் பாஸ்னோன்னே உனக்கு தெரிய வர நான் சொல்கிறேன் பாரு, இந்த மாதிரி நம்ம எல்லோரும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுறோம், இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக அவங்கள ட்ரீட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கெவின் கிட்ட நம்ம ஹீரோ சொல்கிறாரு. இங்கே நம்ம நியானை காமிக்கிறாங்க. அவள் நம்ம ஜென்னோட இருக்கா. என்னன்னா நம்ம ஜாங் இருக்கார்ல, அவளுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கார். ஸோ அவரை பார்க்குறதுக்காக தான் நம்ம நியான் வந்திருப்பா. நியான் இந்த மாதிரி உனக்கு உடம்பு ஓகே இல்லைன்னு அவர் அப்படியே நம்ம நியானே பார்ப்பாரு. என்னாச்சு, என் ட்ரெஸ் உனக்கு பிடிக்கலையானு, இல்லை இந்த ட்ரெஸ்ஸு நல்லா க்யூட்டாக தான் இருக்கும் உனக்குன்னு சொல்லி, அப்படியே சரி இனிமேல் நான் இந்த ட்ரெஸ்ஸே போடுறேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறா. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம நியான் கேட்குற, இந்த மாதிரி இந்த 10 டே இதை நீ விட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. இந்த மாதிரி இவங்க 10 நாளைக்கு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலான்னு போட்டிருப்பாங்களே. ஸோ அது முடிஞ்சிருச்சான்னு சொல்லி கேட்க, இல்லை நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி, அப்படியா ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாங் கேட்க, இந்த மாதிரி நான் அந்த 100ல் ஒரு பொண்ணை ஒன்றும் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஸோ இங்கே நம்ம ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. ஸோ ஹீரோ ஒரு பஸ்ஸே ரெடி பண்ணிட்டாரு, இந்த மாதிரி ஹீரோயின் இதில் வரணுன்ட்டு. ஸோ இப்போ எல்லா எம்ப்ளாயிஸும் அந்த பஸ்க்குள்ளே வராங்க. என்ன பாஸ் அதிசயமாக பஸ்லலாம் வராரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஸோ அப்போ ஹீரோ பக்கத்தில் யாருமே உட்காந்துருக்க மாட்டாங்க. ஸோ எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல போய் உட்காடுறாங்க. ஸோ எல்லாரும் உள்ளே வந்தோடனே நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா, நம்ம கெவின் கிட்ட உனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்ல நம்ம கெவின் பாஸ் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே ஏஞ்சி ஒரு டெடி பேர் பொம்மை எடுத்துகிட்டு எல்லாரும் பக்கத்துலேயே வைக்கிறாரு. இதை பார்த்து நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு, போய் எனக்கெல்லாம் டெடி பேர்லாம் ஒன்றும் தேவையில்லை, எதுக்கு நீங்கள் இதெல்லாம் வைக்கிறீங்கன்னு, இந்த மாதிரி நீங்கள் லோன்லியாக இருப்பீங்க அதனால தான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வைக்க, அவள் இல்லை ஹீரோயின் என் பக்கத்தில் உட்காந்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. ஸோ இதை கேட்டு ஹீரோயின் உன் பக்கத்தில் உட்காந்துப்பாரா, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த பொம்மையை எடுத்து அங்கே வைப்பார். ஸோ இதெல்லாம் ஹீரோட பிளான் தான். ஸோ அந்த பொம்மையெல்லாம் அங்கே இருந்தால் நம்ம ஹீரோயிங்க கடைசியாக நம்ம ஹீரோ பக்கத்தில் இருக்க காலி பெஞ்சில் தானே உட்காரணும். ஸோ அதனால தான் ஹீரோ இப்படி பண்ணியிருப்பாரு. ஸோ இங்கே ஹீரோயிங்க அங்கே நின்றுட்டு இருக்கா. அப்போ அந்த பஸ்ஸும் வருது. ஸோ உள்ளே பார்த்தா அவளுக்கு ஹீரோ பக்கத்தில் தான் இடம் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இது ஹீரோ பக்கத்தில் தான் இருக்குது, வேறு இடம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கா. அண்ட் ஹீரோ பண்ண பிளானிங்லாம் பார்த்துடுறா. ஸோ எல்லாம் பார்த்து இவன் எப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் இன்றைக்கி கிளைமேட் வேறு சூப்பராக இருக்குது, நான் இன்றைக்கி ரன்னிங் பண்ணிக்கிட்டே ஆஃபீஸ்க்கு போகிறேன் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல, நம்ம ஹீரோயின் ரன்னிங் பண்ண போகிறேன்னு, ஆமாம் நான் ரன்னிங் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அங்கே போகிறா.
இப்போ ஹீரோ இதை பார்த்து என்ன இவ இப்படி பண்ணுறா, நான் இவளுக்காக தானே பஸ்ஸே இது பண்ணேன், இவன் என்ன இப்படி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஷாக்கில் வந்து நம்ம ஹீரோயின் போகிறத பார்க்குறாங்க. நம்ம ஹீரோயிங்கும் வேணுன்ட்டே நம்ம ஹீரோவோட போகக்கூடாது, இவன் கொஞ்சம் ஓவராகவே பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் வந்து போயிட்டா. இந்த இது பஸ்லேருந்து போகாமல் அப்படியே வந்து போயிட்டா. இங்கே நெக்ஸ்ட்டு காமிக்கிறாங்க நம்ம ஹீரோ வந்து அந்த பஸ்ஸில் வரலை. ஸோ எல்லோரும் இன்னும் ஹீரோ வரவே இல்லைன்னு பார்க்குறாங்க. பார்த்தா எங்கள் ஹீரோ இந்த ரன்னிங்க்கு போடுற ட்ரெஸ் எல்லாம் போட்டு இங்கே ஹீரோயின்காக வெயிட் பண்ணுறான். ஏன்னா ஹீரோயின் எப்படியோ வந்து இந்த மாதிரி வந்து இது ரன்னிங் தானே பண்ண போகிறா, சொன்னால அவளோட நம்ம ரன்னிங் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு வருவான். ஆனால் பார்த்தா நம்ம ஹீரோயின் இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறான்னா, இனிமேல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம ஹீரோனா வந்து ரன்னிங் போக வந்தாதா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் புரிஞ்சுக்கிறா இவளோட பிளானை புரிஞ்சுக்கிட்டு, ஓ அப்படியா, ஓ சரி நான் வேணா வந்து சைக்கிளில் போகவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சைக்கிள் எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிட்றா. ஸோ இங்கே ஹீரோ பாவம், அவர் பிளான் என்ன ஹீரோயின் கூட ஓடி போகலான்ட்டு. ஆனால் வந்து ஹீரோயின் ஓடாமல் அவள் சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சிட்றா. ஸோ இங்கே எல்லோரும் வந்து இன்னும் ஹீரோ வந்து ரன்னிங் போயிட்டு இருக்காரு, அது ஹீரோயின் பின்னாடி போயிட்டு இருக்காரு, எல்லோரும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே ஹீரோயிங்கும் வந்து அவள் அந்த சைக்கிளை வந்து அழகாக ஓட்டிகிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ அப்படியே பின்னாடி வராரு. ஸோ இப்போ ஹீரோ மூச்சு வாங்கிட்டு உள்ளே வர, கெவின் இதோ இருங்கப்பா தண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து நம்ம ஹீரோக்காக தண்ணி எடுத்துகிட்டு வர போகிறான். ஆனால் நம்ம ஹீரோ இப்போ நான் என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ ஹீரோ இங்கே இன்னொரு பிளான் போட்டார், அது இந்த மாதிரி சைக்கிளில் போகலான்ட்டு. ஸோ இப்போ ஹீரோ வந்து நாளைக்கு நான் அவளோட எப்படியாவது பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ யோசிக்கிறாரு. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா நெக்ஸ்ட் டே காமிக்கிறாங்க நம்ம ஹீரோ வந்து சைக்கிள் எடுக்கிற இடம்லாம் இருக்குது, அங்கே இருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம கெவின் வந்து எல்லா சைக்கிளும் எடுத்துகிட்டு போகிறாரு. ஸோ நம்ம ஹீரோ தான் கெவின் கிட்டே எல்லாத்துக்கும் பே பண்ணி எடுத்துகிட்டு போயிடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ அதனால் வந்து அவர் வந்து எடுத்துகிட்டு போகிறார். இங்கே ஹீரோயினும் வந்துடுறா. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா அங்கே ஒரே ஒரு சைக்கிள் இருக்குது, அது 2 பேர் உட்காந்து ஓட்டுற மாதிரி சைக்கிள். ஸோ இதை பார்த்து என்னாச்சு பாஸ் இங்கே நிற்கிறீங்கன்னு நம்ம சைக்கிளோட ஐயோ ஒரே ஒரு சைக்கிள் தான் இருக்குது என்ன பண்ண அப்படின்னு சொல்லி, ஓ பரவாயில்ல பாஸ், நான் இன்னைக்கு வந்து பஸ்ஸில் போகிறேன் பாஸ், இந்த மாதிரி ஏன்னா வந்து என் ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருந்தேன் அவளை எனக்கு வந்து இதை வாங்கி தராளா, ஸோ அதனால் அப்படின்னு அதுதான் ஹீரோக்கு இப்போ பல்பாக போயிடுச்சு. ஸோ அவர் வந்து இப்போ ஹீரோயிங்களோட போகலான்னு நினைப்பார். ஆனால் ஹீரோயின் இப்போ பஸ்ஸில் போயிட்டா. ஸோ இப்போ நம்ம ஹீரோ கண்ட கனவு என்ன ஹீரோயிங்களோட போகிறது. ஆனால் இப்போ அவர் வந்து பாவம் நம்ம கெவினோட தான் போகிறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்து என்ன நம்ம ஹீரோ இப்போ ரொம்ப ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஆகிட்டாரு, சைக்கிள் ஓட்டுறாரு. இன்னொரு பையன் நீ ஒழுங்காக பார்க்குறியா இல்லையா, அவன் சைக்கிள் ஓட்டல, நம்ம கெவின் தான் சைக்கிள் ஓட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ டம்மால் என்ன சவுண்டு கேட்குது. ஸோ இது எல்லாரும் பார்த்து அச்சோ ஹீரோக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டு நம்ம ஹீரோயினுக்கு ஷாக் என்னது, ஹீரோக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவள் அப்படியே எட்டி பார்க்குறா. ஸோ அப்படியே சீன் கட் ஆகுது. இங்கே ஹீரோயின் வந்து வீட்டில் இருக்கா. ஸோ வீட்டில் அவள் பூனைக்கிட்ட பேசுகிறா, இந்த மாதிரி ஹீரோக்கு என்னால் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஸோ நான் என்ன பண்ணேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அந்த பூனைக்கிட்ட சொல்கிறா. இருந்தாலும் நான் எதுவுமே பண்ணலையே, அது அவன் தானே ஓட்டினா, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு அவள் சோகமாக சொல்கிறா. இருந்தாலும் வந்து இல்லை அவனுக்கு தேவைதான் அப்படின்ற மாதிரி தான் அவள் வந்து அவள் மனசில் யோசிக்கா. நெக்ஸ்ட்டு சரி நம்ம அவனுக்கு அதை ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்காக வந்து இவர் டிஷ் பண்ணுறா. ஸோ அவள் வந்து ஹீரோ வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவார். ஸோ அதனால் நம்ம ஹீரோக்காக வந்து கஞ்சி செய்கிறா. ஸோ ஹீரோக்கு உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும்ட்டு பண்ணிகிட்டு இருக்கா. ஸோ அதாவது ஹீரோட வீட்டுக்கு போகிறா. அங்கே போய் பார்த்தா அவளுக்கு ஒரு பெரிய ஷாக்கு, யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காக பார்க்குறேன். என்னன்னா நம்ம ஹீரோவோட ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணு வந்து நம்ம ஹீரோவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்றா. இதை பார்த்து ஐயோ யார் இது அப்படின்னு சொல்லிட்டு அவள் செம ஷாக்கில், இவன் ஆல்ரெடி பிரேக்ஃபாஸ்ட் தானே சாப்பிட்றான், ஸோ நான் இதுக்கு ஏன் பிரேக்ஃபாஸ்ட்டை கொடுக்குறேன், இதை நான் சாப்பிட்டுப்பேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோங்க அதை பார்த்து ஜெலஸாகி கோவத்தில் அதை எடுத்துகிட்டு அங்கேருந்து போகிறா. ஸோ அந்த பொண்ணு யாருன்ட்டு நம்மளுக்கு போக போக தான் தெரியும். சரி இப்போ வந்து நம்ம ஹீரோயின் வந்து எல்லாம் பார்த்து செம்ம காண்டாயிட்டு அவள் வந்து இப்போ வீட்டுக்கு வந்து பாத்திரம் கழுவுறா. அப்போ கூட அவளுக்கு இந்த சீன் தான் ஞாபகம், இந்த மாதிரி ஹீரோவோட அந்த பொண்ணு இருக்கிறது. அதை பார்த்து யார் அந்த பொண்ணாக இருக்கும், சரி நம்மளுக்கு எதுக்கு, ஆனால் என்னோடது இது வச்சு நினச்சி நான் கேர் பண்ணேன், ஆமாம் நான் எதுக்கு அவனுக்கு கேர் பண்ணுறேன்ட்டு அவள் வந்து அவகிட்டே வந்து பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கா. ஸோ நெக்ஸ்ட் டே காமிக்கிறாங்க எங்கள் ஆஃபீஸில் எல்லோரும் என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, ஹீரோயின் பின்னாடி தானே சுற்றுறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ டேரெக்டாகவே ஹீரோட எங்களோட ஃப்ரெண்டு நம்ம ஹீரோயின் கிட்டே இந்த மாதிரி ஹீரோ பின்னாடி சுற்றுறானா அப்படின்னு சொல்லி தெரியலையே, நீ வந்து என்ன சொல்கிற அப்படின்ட்டு ஹீரோயின் மாத்திரா. அப்போ என்ன வந்து அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ அந்த பொண்ணோட வராரு. ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோயின் ஷாக்கு, எல்லாருமே ஷாக்கு. அப்போ அந்த இடத்துக்கு கெவின் வராரு. ஸோ கெவின் கிட்டே எல்லோரும் இந்த பொண்ணு யாருன்னு சொல்லி கேட்க, இல்லை அவர் வந்து இந்த மாதிரி இந்த பொண்ணு இந்த கம்பெனியில் இருக்க ஒரு சிஓவோட பொண்ணு தான். ஸோ இவ வந்து ரொம்ப ஃபேமஸ். அது மட்டும் இல்லாமல் இவன் நம்ம ஹீரோவோட ஃபியான்சி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் நம்ம ஹீரோயின் ஷாக்கு வந்து ஃபியான்சியானு. ஆமாம் ஏன் ஹீரோக்கு ஃபியான்சிலாம் இருக்கக்கூடாதா, அவனுக்கு ஃபியான்சி அவனுக்கு ஏற்ற மாதிரி
மாதிரி ஒரு பொண்ணு கிடச்சிச்சு வேறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ள போகிறார். ஸோ இங்கே ஹீரோயிங் அப்போ எதுக்கு என் பின்னாடி இவன் சுற்றிட்டு இருந்தான், ஃபியான்சி தான் இருக்கே, இவனுக்கு எங்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவள் யோசிச்சுட்டு இருக்கா. ஸோ எங்கள் மீட்டிங் நடக்குது. அங்கே நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணு இருக்கார். ஸோ அந்த பொண்ணு பேர் ஜியா. அந்த பொண்ணு சொல்கிறேன் என் பேர் ஜியா, நான் வந்து ஹீரோவோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நான் ஹீரோவோட க்ளோஸு. ஆனால் வந்து இந்த கம்பெனிக்கு வந்திருக்கிறது கொஞ்சம் அனலைஸ் பண்ணதா, நீ தானே ஹீரோயிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயிங்கை பற்றி சொல்கிறேன். நம்ம ஹீரோயிங் ஆமான்றா. நம்ம ஹீரோயின் கேட்குற என்ன எப்படி தெரியணும்னு ஹீரோனை பற்றி நிறையா சொல்லியிருக்கான். நீ வந்து ஹீரோட ப்ராஜெக்ட்டுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கியாமே, நான் கேள்விப்பட்டேன், நீ அப்படியே பண்ணு, ஹார்ட் ஒர்க் பண்ணு அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போ என்னதுன்னா நம்ம ஹீரோ கிட்ட நம்ம கெவின் உங்களுக்கு காஃபி வேணுமா சார் கேட்க, நம்ம ஹீரோ வந்து எனக்கு காஃபி வேணும், அண்ட் இவளுக்கு வந்து காஃபி வந்து கொஞ்சம் சுகர் இல்லாமல் போட்டுருன்னு சொல்லிட்டு நம்ம இவருக்கால ஜியாக்காக சொல்கிறாரு. அப்போ ஹீரோயிங்க பார்த்து உனக்கு காஃபி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நம்ம ஹீரோயிங்க ஆமாம் எனக்கு இப்போ தான் கேட்பேன், அந்த பொண்ணுக்கு முன்னாடி கேட்க மாட்டேன்னு யோசிக்கிறேன். அப்போ நம்ம ஹீரோயிங்க வேணாம்னு சொல்கிறோம். ஓ அப்படியே சரி, அப்போ எனக்கும் காஃபி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவருக்கும் காஃபி வேணாம்னு சொல்லிடுறாரு. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா கெவின் அங்கேருந்து போயிடுறாரு. இந்த பொண்ணு எல்லாத்தையும் பார்க்குறா, இந்த மாதிரி ஹீரோ இவளுக்காக வந்து காஃபியை குடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஹீரோ வந்து சொல்கிறாரு இந்த மாதிரி நம்ம வந்து இந்த ஒர்க்கை வந்து சரியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஆனால் இங்கே ஹீரோயின் ஜெலஸில் உட்காந்துட்டு இருக்கா. அவளுக்கு நம்ம ஜியா வந்ததுனால அவளுக்கு வந்து ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது. இந்த மாதிரி நம்ம ஹீரோ அந்த பொண்ணோட க்ளோஸாக இருக்கிறது அவளுக்கு பிடிக்கல. ஸோ அதெல்லாம் அவன் வந்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்கா. இங்கே ஹீரோவும் நம்ம ஜியா ரெண்டு பேருமே உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஜியாவும் நம்ம ஹீரோ நல்ல ஃப்ரெண்ட்ஸ்னால ரெண்டு பேருமே கொஞ்சம் க்ளோஸாக இருக்காங்க. இதை பார்த்து அவள் வந்து என்ன இவங்க ஒர்க் பண்ணுறாங்களா வேறு ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறா. இப்போ என்ன ஆகுதுன்னா நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோயிங்க்கு மெசேஜ் பண்ணுறாரு. இந்த மாதிரி நான் இதெல்லாம் பண்ணிட்டேன், இந்த ப்ரொசீஜர்லாம் பண்ணிட்டேன்னு நம்ம ஹீரோயிங்க ஓகே பண்ணிட்டேன்றா. அப்போ என்ன ஆகுதுன்னா நம்ம ஜியா வந்து எனக்கு அந்த கோட்டு போட்டு விடுறானோடனே அவர் போட்டு விட்ற எடுக்கிறாரு. அப்போ அந்த ஸ்க்ரீன் இருக்குது பார்த்திங்களா நம்ம ஹீரோயின் பார்க்கறதுக்காக. ஸோ அதை அப்படியே அவள் க்ளோஸ் பண்ணிடுறா. ஸோ எங்கள் ஹீரோயின் இதெல்லாம் பார்த்து செம்மங்க நின்று க்ளோஸ் பண்ணிட்டாங்களா, சரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளுக்கு எதுக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இதை கடுப்புலேயே வந்து பார்த்துட்டு இருக்கா. இப்போ என்ன ஆகுதுன்னா இவங்க ரெண்டு பேர் வெளில வந்துடுறாங்க. அப்போ வந்து நம்ம ஜியா நான் வெளியில் போகிறேன், நான் நின்னதுனால உங்களோட சாப்பிட முடியாது, என்னை மிஸ் பண்ணாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் க்ளோஸாக வந்து ரொம்ப கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி நடந்துக்கிறேன். இதை பார்த்து ஹீரோ கொண்டு போய் என்ன இவன் கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி நடந்துக்கிறான்ட்டு ஒன்றுமே புரியாமல் நின்றுட்டு இருக்காரு. அவள் வந்து ஹீரோயின் முன்னாடி வேணுட்டே பண்ணுறதுக்காக தான் பண்ணுறா. ஸோ அப்போ ஹீரோயின் கிட்டே நீ வரைய என்னோட டின்னருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட இல்லை நாளாக வரல, நாளாக ஒன்றும் மீனான கேர்ள் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம இவருக்கால ஜியா வந்து நான் மீனான கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பா. ஸோ அதனால நம்ம ஹீரோயின் இப்படி சொல்ல என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒன்றும் இல்லை இந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் நீ என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறியா, அவளுக்கு பையனுங்க மேலெலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பொண்ணுங்க மேலே தான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ ஜியாவை பற்றி சொல்கிறாரு. ஆனாலும் ஹீரோயின் வந்து நீ வாய் முட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் செம்ம காண்டில் நின்றுட்டு இருக்கா. இதை பார்த்து நம்ம ஹீரோ இவளுக்கு என்னடா ஆச்சு என் மேலே இவ்வளோ காண்டில் நின்றுட்டு இருக்கான்னு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோக்கு புரிய வருது, ஓ இவள் ஜெலஸ் ஆகிட்டால அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ரொம்ப ஹாப்பியாக வா என் பேபி ஜெலஸ்னா இவ்வளோ க்யூட்டாக இருக்கா பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ ரொம்ப க்யூட்டாக சிரிக்கிறார். ஸோ இங்கே ஹீரோயிங்க தான் காமிக்கிறாங்க. ஸோ ஹீரோயின் வந்து ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போகிறேன், அவளுக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ ஹீரோவும் இவ்வளோ ஃபாலோ பண்ணிட்டே போயிடுறாரு. ஸோ இங்கே ஹீரோயினோட ஃப்ரெண்ட் இவரும் போயிட்டாரு, இப்போ நம்மளும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் போகிறா. ஸோ இப்போ ஹீரோயின் பக்கத்தில் வந்து கோ இன்சிடென்ட் நீ போகிற நானும் போகிறேன் அப்படின்ட்டு சொல்ல நம்ம ஹீரோயிங்க தான் கண்டுக்கவே மாட்டா, கண்டுக்காமல் அப்படியே உள்ளே போயிடுவா. ஸோ இங்கே ஹீரோ அவர் வீட்டில் இருக்க அப்போ வந்து நம்ம ஜியா வரா. ஸோ ஜியாவோட நம்ம ஹீரோ பேசுகிறார். நம்ம ஹீரோ நீ எதுக்கு என் கூட க்ளோஸாக இருக்கிற மாதிரிலாம் பண்ணுறேன், எல்லாம் பார்த்து எல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண மாட்டாங்கன்னே, உன் நல்லதுக்கு தாண்டா பண்ணுறேன் அப்படின்னு என்ன நல்லதுக்கு பண்ணுறேன், உன்னால் வந்து ஹீரோயிங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்போ தாண்டா உங்கள் ரெண்டு பேரும் சேருவீங்க, அதனால தாண்டா பண்ணுறேன் அப்படின்னு இன்னும் சொல்கிற புரியலன்ட்டு ஹீரோ கேட்க, நீயே யோசிப்பார் ஹீரோயின் கோவப்படும் மாதிரி க்யூட்டாக தானே இருக்கா அப்படின்னு. ஆமாம் க்யூட்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்ல நம்ம இவருக்கா பார்த்தீங்களா ஜி, ஆமாம் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கா சார், நீ வந்து என் லைன் பக்கம் வந்துடாத அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்கிறாரு. அவளும் ஓகேன்றா. அப்போ என்ன சொல்ல, சரி நான் வேணா உன்னை லவ் பண்ணிக்கவா அப்படின்னு சொல்ல, என்ன லவ் பண்ணுறேன், நான் உன்னை லவ் பண்ணுறதுக்கு ஒரு பையனை லவ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜியாவை கிட்ட நம்ம ஹீரோ சொல்கிறாரு. ஸோ இப்போ ஹீரோ வந்து நீ வந்து என்ன பண்ணுறதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு பண்ணு, சொல்லாமல் எதுவுமே வந்து டேரெக்டாக பண்ணிடாத ஓகேவா அப்படின்னு சொல்ல, ஓகே அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜியா வந்து நம்ம ஹீரோ கிட்ட சொல்கிறா. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப க்ளோஸு. நம்ம ஹீரோ சின்ன வயசுலேருந்து வந்து நம்ம ஜியாவோட தான் எப்போவுமே வளர்ந்துருக்காரு. ஸோ அதனால் ரெண்டு பேருமே வந்து செம்ம க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ்னே சொல்லலாம். ஸோ இங்கே ஹீரோயிங்க காமிக்கிறாங்க, ஹீரோயினுக்கு நைட்டு பூரா தூக்கமே வரல. இந்த மாதிரி
இங்கே ஹீரோயின் வந்து நம்ம ஜியாவையும் ஹீரோவை பற்றி தான் நினைக்கிறா. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு ஆஃபீஸ்க்குள்ளே வரும்போது நம்ம ஜியா வந்து ஹீரோவோட டையெல்லாம் வந்து சரி பண்ணி விடுவா. ஸோ எல்லாம் ஹீரோயின் பார்த்துருப்பா. ஸோ அதெல்லாம் அவளுக்கு வந்து செம்ம காண்டேறுது. ஏன் எனக்கு காண்டேறுது, அவன் என்னமோ பண்ணிட்டோன்னு அதுக்கு ஏன் எனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவள் யோசிக்கிறா. ஸோ எங்கள் ஹீரோயின் ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தா அவளுக்கு வந்து பெரிய ஷாக் என்னென்னா ஆஃபீஸில் ஒரு பெரிய ப்ராப்ளம். நம்ம வந்து ஒரு ஆட் நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த ஆடில் இருக்க ப்ராடக்ட் இப்போ வந்து கம்மி, அதாவது கேவலமாக ஒர்க் செய்யுது. ஸோ அதனால் இருக்கிற எல்லா கஸ்டமர்ஸும் நம்ம மேலே கோவப்படுறாங்க. நான் ஹீயை பார்த்து தான் வாங்கினேன், அவருக்கு நல்லா இருந்துட்டு எனக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து ஹீரோ வந்து என்னாச்சு என்ன ப்ராப்ளம்ஸ் இல்லை இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ இது பாருங்கள், நம்ம வந்து நின்றுக்கிட்டே வந்து ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ண முடியாது, உங்களுக்கே தெரியல, வந்து உட்காந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்ன தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு, நீங்கள் தான் இப்படி பண்ணோம், அவர் எப்படி வந்து அவர் ஆடால் தான் நாங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதை இதை பாருங்கள், நாங்கள் வந்து எங்கள் சார்பாக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பார்த்துக்குறோம், ஸோ நீங்கள் வந்து கவலைப்படாமல் இருங்க அப்படின்ட்டு நம்ம ஹீரோ அவர்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஜியாவும் வந்து இந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்லிட்டு இருக்கா. ஆனால் இங்கே ஹீரோயினோட மைண்ட் இங்கே இல்லை, ஏன்னா அவன் நம்ம ஹீயை பற்றி தான் யோசிக்கிறா. ஸோ ஹீக்கு ஏதாவது நெகட்டிவாக நடந்தால் அவர் ஏதாவது பண்ணிப்பார். ஸோ அதனால் நம்ம ஹீரோயிங்க இப்போ ஹீயை பற்றி யோசிச்சு இப்போ அவன் என்ன பண்ண போகிறானோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் இப்போ என்ன டிசைட் பண்ணுறேன், நம்ம ஹீயை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறா. அப்போ ஹீரோயின் எங்கே போகிற அப்படின்னு சொல்ல, நான் ஹீயை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, சரி அப்போ நம்ம லாயர்ஸையும் கூப்பிட்டு போகலாம், அப்போ தான் வந்து நம்மளுக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தெரியும்ல அப்படின்னு சொல்லி சரி போகலான்னு சொல்லிட்டு இவங்க லாயரோடு அங்கே போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருக்கா. ஸோ அங்கே லாயர்ஸும் நாங்கள் எல்லாமே இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா நம்ம ஹீரோயிங்கும் நம்ம தான் இருக்காங்க. நம்ம வந்து ஹீரோயின்கிட்ட எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியல, என் வாழ்க்கையே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி அதை பாருங்கள், நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, நான் வந்து உங்கள் ஃபோனு என்கிட்ட கொடுத்தீங்களே ஒரு வாட்டி உங்களோட அக்கௌண்ட்டை மேனேஜ் பண்ண சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறா. ஸோ இதோட இந்த எபிசோட் முடிஞ்சிருக்கு காய்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கம் கிளிக் பண்ணிக்கோங்க guys. ஸோ பாய் guys, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ பாய்.